ரேஷனல் திங்கிங்கிறது ஒன்றும் இட்ஸ் நாட் அ நேச்சுரலான ஒரு வே கிடையாது ஹியூமன்ஸ்க்கு. வி மே திங்க் தட் இட்ஸ் அ நேச்சுரல் திங், பட் நோ, இட் ஷுட் பி கல்டிவேட்டட், இட் ஷுட் பி ப்ராக்டிஸ்ட் ஆஃபன் டே ஆஃப்டர் டே ஆஃப்டர் டே. ஸோ தட் இனிஷியலாக ப்ராக்டிஸ் பண்ணுற போது நிறைய டைம் எமோஷனல் ட்ரிவனாக நம்ம போயிடுவோம். பட் வி ஹாவ் டு பி மோர் அவேர். இதனால் இந்த காரணத்தினால தான் நான் நடத்திருக்குங்கிறத திரும்பியும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இம்ப்ரவைஸ் பண்ணி வி கேன் பிகம் அ பெட்டர் ரேஷனல் திங்கிங் ஹியூமன் பீயிங். அண்ட் இதில் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளெலாம் நம்மளோட பிளானட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப லாஜிக்கலான திங்கிங் பீப்புளாக தான் இருப்பாங்க. அண்ட் அவங்க கிட்ட கேட்டால் கூட நோ, ஐ எம் ஸ்டில் அ லேர்னர், இன்னும் நான் தான் மாஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னும் எனக்கு வந்துட்டு ஒரு சில எமோஷனல் டெசிஷன்ஸ் மேக் பண்ணிடுவேன். பட் ஐ திங்க் ஐ ஹாவ் டு ஒர்க் ஆன் மை செல்ஃப் மோர். ஏன்னா இது மூலமாக நம்ம இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு தேவையில்லாமல் நம்ம வந்துட்டு எதையோ பிளேம் பண்ணி வேற சில எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்துட்டு பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்துட்டு இம்ப்ரவைஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.